சக்ஸஸ் ஸ்டோரி ஆஃப் ஆர்ஜே ராக். இவரோட உண்மையான பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா கரண் தான் இவரோட உண்மையான பேர். இவர் முதல்ல சேனல் ஆரம்பிக்கும் போது இவர் வந்து ஆர்ஜே கேமிங் தான் சேனல் பேர் இருக்கிறாரு. அப்போ இவர் வந்து டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸு அப்புறம் ஹைடிங் பிளேஸ் தான் போட்டுக்கிட்டு இருந்தார். இந்த மாதிரி கண்டென்ட் தான் போட்டுக்கிட்டு இருந்தார். ஆனால் அவருக்கு அவ்வளோக்கு வியூஸ் கிடைக்கல. அப்புறமா ஒரே ஒரு ஃபன்னி வீடியோ மட்டும் ட்ரை பண்ணார். அதில் 1 லேக் சப்ஸ்கிரைபர் 1 லேக் வியூஸ் மேலே கிடச்சிது. அதனால் அதே தொடர்ந்து போட்டார். இவர் சேனலில் பார்க்குற நிறைய பேர் குழந்தைங்க தான் பார்க்குறாங்கன்னு தெரிஞ்சுக்கோங்க. இவர் இப்போ ரீசெண்டாக தான் ஏதோ சோஷியல் மீடியாஸ்லாம் ஜாயின் ஆனார். அதாவது யூடியூப் மட்டும்தான் முன்னாடி வச்சுருந்தார். இப்போ ரீசெண்டாக தான் இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணார். அதில் பார்த்தீங்கன்னா ஒஸ்ட் பாய் கரன்னு போட்டால் தான் அவர் வருவார். ஃபன்னி வீடியோஸ் போட்டு இப்போ நியர்லி 850K கிட்ட வச்சுருக்காரு.